எனக்கு ரொம்ப சளியா இருக்குமா. அம்மா எனக்கும் ரொம்ப சளியா இருக்குமா. அப்படியா? சரி வாங்க, வீட்டிலே இனிப்பாக ஒரு மருந்து செஞ்சு தரேன். அதுக்கு நம்ம ஸ்ரீ விட்டலோட மலை தேனில் ஸ்ரீ விட்டலோட குர்குமின் ரிச் மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். அது கொஞ்சம் போட்டுட்டு மிளகுத்தூள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சளி சரியா போயிடும். நாங்கள் 2 பேரும் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குமா. அம்மா இனிப்பா இருக்குமா. சரி, ஓகே, சாப்பிடுங்க, சரியாயிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் சளி பிடிச்சா ட்ரை பண்ணுங்கள்.